இருமல் மருந்து குடித்து பச்சிளம் குழந்தைகள் உயிரிழந்த வழக்கில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மருந்து தயாரிப்பு நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை மத்திய பிரதேசம் அழைத்து செல்ல சென்னை சைதாப்பேட்டை நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. மத்திய பிரதேசம் சிந்த்வாரா மாவட்டத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் இருமல் மருந்தை உட்கொண்ட குழந்தை ஒன்று உயிரிழந்தது. தொடர்ந்து அடுத்தடுத்த 6 குழந்தைகள் சிறுநீரக செயலிழப்பால் உயிரிழந்ததால் என்ன நடக்கிறது என தெரியாமல் பெற்றோர் சோகத்தில் மூழ்கினர். விசாரணையில் சளி, இருமல், லேசான காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மருத்துவர்கள் கோல்ட்ரிப் இருமல் சிரப் உள்ளிட்ட வழக்கமான மருந்துகளை பரிந்துரைத்தது தெரியவந்தது. அந்த மருந்தை எடுத்துக்கொண்ட சில நாட்களில் அந்த குழந்தைகளுக்கு சிறுநீரக தொற்று ஏற்பட்டது கண்டறியப்பட்டது. டயாலிசிஸ் சிகிச்சை தொடங்கியதும் குழந்தைகள் அடுத்தடுத்து இறந்ததும் தெரியவந்தது. அதுபோல் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 20ஐ கடந்துள்ளது. இந்த பேரதிர்ச்சிக்குரிய மரணங்களுக்கு முக்கிய காரணமாக இருந்தது கோல்ட்ரிப் இருமல் மருந்து. அதை தயாரித்தது காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மாசூட்டிக்கல்ஸ் நிறுவனம். அங்கு ஆய்வு மேற்கொண்ட தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டுத்துறை மருந்து உற்பத்தி செயல்பாட்டில் 350ற்கு மேற்பட்ட குறைபாடுகள் இருப்பதை கண்டறிந்தது. மருந்தின் முக்கிய மூலப்பொருட்களில் ஒன்றான புரோப்ளின் கிளைகால் என்ற வேதிப்பொருளுக்கு பதிலாக அதிக நச்சுத்தன்மை கொண்ட டை எத்திலீன் கிளைகால் கலக்கப்பட்டது தெரியவந்துள்ளது. மருந்து உற்பத்தி ஆலைக்கு சீல் வைக்கப்பட்ட நிலையில் அதன் உரிமையாளர் ரங்கநாதன் மீது கொலை, மோசடி உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தலைமறைவாக இருந்த ரங்கநாதனை சென்னை அசோக் நகரில் தமிழ்நாடு காவல்துறையுடன் இணைந்து மத்திய பிரதேச காவலர்கள் கைது செய்தனர். சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட ரங்கநாதனை மத்திய பிரதேசத்திற்கு அழைத்துச் செல்ல அனுமதி வழங்கப்பட்டது. இதற்கான டிரான்சிஸ்ட் வாரண்டை நீதிமன்றம் வழங்கியது. இந்நிலையில் தமிழ்நாட்டின் அலட்சியத்திற்கு மத்திய பிரதேசம் விலை கொடுத்து கொண்டிருப்பதாக அம்மாநில முதலமைச்சர் மோகன் யாதவ் கடுமையாக விமர்சித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நிறுவனத்திற்கு மருந்து தயாரிக்கும் உரிமத்தை தமிழக அரசு எப்படி வழங்கியது, அதனை எப்படி புதுப்பித்தது எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே சமயம் கோல்ட்ரிப் மருந்தில் கலப்படம் இல்லை என மத்திய அரசு மற்றும் மத்திய பிரதேச மாநில அரசு கூறியதாகவும் அதில் நச்சுத்தன்மை இருந்ததை தமிழ்நாடு அரசுதான் உறுதி செய்தது என்றும் மருத்துவத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கம் தந்துள்ளார். கோல்ட்ரிப்ங்கிற இந்த மருந்துல தான் அந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கிற கலப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. 1ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அவங்க தமிழ்நாட்டுக்கு தகவல் சொல்றாங்க. தமிழ்நாடு உடனடியாக ஆய்வு செய்து இதில் நச்சுத்தன்மை இருப்பது என்பதை கண்டுபிடித்து உடனடியாக மத்திய பிரதேசத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் ஒடிசா, புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்குமே தகவல் சொல்றோம். ஆனா மத்திய பிரதேசமும் ஒன்றிய அரசும் இந்த மருந்துல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனா நாம தான் இந்த மருந்துல நச்சுத்தன்மை எந்த அளவுக்கான கலப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்திட்டு உடனடியாக 3ஆம் தேதியிலிருந்து ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டு இந்த கம்பெனியில மருந்து தயாரிக்கிறதுக்கு அனுமதி தரல. இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்த மருந்துல இந்த தன்மை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு மற்ற மாநிலங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு டிஎன்எம்எஸ்சி நிர்வாகம் அந்த மருந்து வாங்கறதில்ல. தனியாரும் கூட இந்த மருந்து விற்கக்கூடாதுன்னு தடை வச்சிருக்கிறோம். நிறுவனத்தின் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்ட நிலையில் அதனை நிரந்தரமாக மூடுவது குறித்து 2-3 நாட்களில் முடிவெடுக்கப்படும் என அமைச்சர் கூறினார். முறையாக மருந்துகளை கண்காணிக்காத மருந்து ஆய்வாளர்கள் 2 பணியிடை நீக்கம் செய்திருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.